ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இது வரலாறு பேசுவோம். வரலாறு பேசும் சேனல் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, ஸோ 2 நாளாகவே பார்த்தீங்கன்னாக்கா சாராயம் குடிச்சு இறந்தவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு எண்ணிக்கையை போய்கிட்டே இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா உயிரிழப்புகள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதில் என்னன்னா பார்த்தீங்கன்னாக்கா சாராயம் காய்ச்சி பார்த்தீங்கன்னா 9 பேர் இறந்துருக்காங்க. ஸோ பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா உயிர் கோசம் போராட்டி கொண்டு இருக்காங்க. எதனால் போராட்டி கொண்டு இருக்காங்க? அது மட்டும் கிடையாது, மிகப்பெரிய போராட்டங்களும் நடந்துட்டு இருக்காங்க. அப்படி யார் யாரும் போராடி கொண்டு இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, சீமானன் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் அன்புமணி அண்ணவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா சாராயம் காசக்கூடாதுன்னு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இருக்கிறாங்க. அப்படியே அதில் ஒரு பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக அரசு கூட கூட்டணி பார்த்தீங்கன்னாக்கா திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திமுக அரசு நான் விமர்சிப்பேன், அவங்க தவறு செஞ்சாலும் நான் சுட்டி காட்டுவேன்ட்டு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டாவே சொல்லிட்டு இருக்காரு. அப்படி ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா 9 பேர் பார்த்தீங்கன்னா உயிர் இருந்திருக்காங்க. எவ்வளோதான் கோடி ரூபாய் கொட்டி குத்தாலும் பார்த்தீங்கன்னா செத்தவங்க பார்த்தீங்கன்னா திருப்பி ஏந்து வரப்போறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பணக்காசு எப்போனாலும் சமாளிச்சிடலாம். இறந்தவங்களுக்கு தமிழ்நாட்டு அரசு பார்த்தீங்கன்னாக்கா 10 லட்சம் ரூபாய் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன்னு அறிவிச்சிருக்காங்க. சிகிச்சை பண்றவங்களுக்கு 50,000 கொடுக்குறேன்னு நினைச்சிருக்காங்க. ஒரு உயிரை வந்து நம்ம பணம் கொடுத்து எதுவுமே வாங்கிட முடியாதுன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம அதுக்கு முன்னாடியே நடக்கிற தப்புங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதை நம்ம மாற்றிக்க ட்ரை பண்ணோம். இப்போ நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா 2 நாளாவே சாராயம் காய்ச்சினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா கைது பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 2000க்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா திமுக அரசு கைது பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில் மொத்தமே. அப்படி இருக்க பட்சத்தில் நீ முன்னாடியே அதெல்லாம் ஸ்டெப் எடுத்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு திமுக அரசு இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சிக்கு வந்து அப்புறம் இந்த சாராயம் எங்கெங்க காய்ச்சுறாங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பயே கைது பண்ணியிருந்தா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 பேர் இறந்துருக்க மாட்டாங்க, 47 பேர் பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடி இருக்க மாட்டாங்க. ஆனால் இது எல்லாமே முன்னாடியே எடுக்காம எல்லாம் நடந்து முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திமுக அரசும் சரி அதிமுக அரசும் சரி எல்லாமே இப்போதான் போய் அதோட ஸ்டெப்லாம் எடுக்கிறாங்க. அது நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அவங்களும் அதேமாரி தவறு தான் செய்கிறாங்க. திமுக ஆட்சி வந்துட்டப்போ அவங்களும் அந்த தவறு தான் செய்கிறாங்க. 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள எந்த ஒரு வேற்றுமே கிடையாது. ஆட்சிகள் மட்டும் தான் வேறுபாரு. திமுக அரசு வருது திமுக ஆட்சி, அதிமுக வருது அதிமுக ஆட்சி. ஆனால் 2 பேருமே ஒன்று தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் திமுக அரசு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கிட்ட ஆண்டுறாங்க. 2 வருஷத்துல ஆண்டுல மக்கள் கிட்ட போய் நம்ம திமுக அரசு பற்றி எப்படி நீங்கள் சொல்லுங்க, திமுகவுடைய நல்ல திட்டங்களை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டாக்கா திமுக பற்றி நல்லா கழுவி ஊத்துறாங்க. எதனால பார்த்தீங்கன்னாக்கா திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கோசம் செஞ்சதில்லை, அவங்க குடும்பத்துக்கோசம் மட்டுமே எல்லாத்தையும் செஞ்சிருக்கு. இது பணக்காரங்களுக்கோசமே எல்லாமே அவங்க செஞ்சு தொழிலதிபருக்கும் அரசியல்வாதிகளுக்கு மட்டுமே பார்த்தா அவங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு நல்ல திட்டங்களை தான் அவங்களே பயன்படுத்திக்கிறாங்க. மக்களுக்கான நல்ல திட்டங்களை எதுவுமே செஞ்சது கிடையாது. அதனால 2026 முதலமைச்சர் எலெக்ஷன் வந்துச்சுன்னா 2வது அவங்க வர வைக்கவே கூடாது. அப்படிதான் மிகப்பெரிய போராட்டமாக மக்கள் இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா செலவு வைக்கிறது 134 அடி 80 கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னாக்கா செலவு வச்சு பேனை வைக்கிறத பற்றி மிகப்பெரிய ஒரு நியூஸாக ஓடுது. ஸோ அதுக்கு எல்லாமே பணம் இருக்கு. மக்களுக்கு வந்து ஒரு நல்ல திட்டங்கள் பண்ணுறதுக்கு பணம் இல்லைன்னு திமுக அரசு சொல்லுது. அப்படியே கோபத்தில் மக்கள் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். அது அதிமுக இருக்கலாம் திமுக இருக்கலாம். இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா 50 வருஷமா ஆண்டு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு நல்ல திட்டங்கள் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சது இல்லை. பக்கத்து மாநிலம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வளர்ச்சி அளிச்சுட்டாங்க. ஒரு 50 வருஷத்துல திருத்திட்டு பார்த்தீங்கன்னாக்கா திமுக அரசும் அதிமுக அரசும் மாறி ஆட்சி பண்ணதுனால மக்களுக்கு ஒரு நல்ல திட்டங்கள் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது. அப்படி செஞ்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களாக இருக்காது. அது அவங்களுக்கான நல்ல திட்டங்களாக தான் இருக்கும். திமுக அரசும் அதிமுக அரசும் பண்ற தவறுனாக்கா இப்போ ஒரு சாதாரண ஒரு நியூஸ் இப்போ போயிட்டு இருக்குன்னா இப்போ 10 பேர் இறந்துருக்காங்க. 40 பேர் உயிர் கோசம் போராட்டி இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மீடியாக்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களை எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு ட்ரெண்டிங்கில் என்ன நியூஸ் இருக்கோ அதை நோக்கி தான் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மீடியாக்காரும் போவாங்க. இப்போ என்ன ஆகுனா மீடியாக்காரங்க அங்கே போயிட்டு பார்த்து இது வந்து இருக்கிறன்னு தெரியாமல் அப்படியே ஒரு 2 நாள் பேசுவாங்க, 3 நாள் பேசுவாங்க, 4 நாள் அப்படி மறந்துடுவாங்க. ஸோ நாளைக்கு அது ஒரு நியூஸ் வரும், அதை பற்றி பேசுவாங்க, அது நாளைக்கு அது அப்படியே போயிடும். ஆனால் பிரச்சனைன்றது மக்களுக்கான பிரச்சனை வந்து நிரந்தரமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது நம்மளுக்கு தான் பிரச்சனை இருக்க போகுது. ஓகேங்களா? அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டிங்கில் மாறிட்டே இருக்கும். இப்போ ஒரு சேனலுக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சேனல் இருக்குது. சேனலுக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெண்டிங்கில் என்ன இருக்கோ அதை பற்றி தான் எடுத்து போட வேண்டி மக்களுக்கான போராட்டத்துக்கோசம் மக்களுடைய இதெல்லாம் சொல்லணுன்றதுக்கோசம் கண்டிப்பாக எந்த ஒரு மீடியாவும் கிடையாது. மீடியாக்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெண்டிங்கில் எது ஓடுதோ அதை நோக்கி தான் ஓடுவாங்க. இப்படிதான் ஒவ்வொரு விஷயமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் நடக்கப்படுது. ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை இதையும் நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. திமுக அரசும் சரி அதிமுக அரசும் சரி இவங்க 2 பேரும் நான் விமர்சனத்துக்கு காரணமே பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து பிறந்திருந்து வளர்ந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க 2 பேருமே ஒன்று தான் நான் நினைக்கிறேன். இவங்க 2 பேருமே ஆட்சிங்க தான் வேற ஆனால் திட்டங்கள் 2 பேருமே ஒன்று தான். நீ பாதி கொள்ளச்சிக்கோ நான் பாதி கொள்ளச்சிக்கிறேன். நீ வெளிப்படையாக நீ ஒரு ஆட்சியமாக என்ன திட்டு நான் ஒன்று வெளிப்படையாக திட்டுறேன். ஸோ நானும் வெளியே பார்த்தீங்கன்னாக்கா 2 பேரும் கூட்டு கலவணை மாரி இருந்து போன்றது தான் இவங்களுடைய திட்டமாக இருக்கு. சீமா அவர்கள் மரகாணத்தில் இறந்த 9 பேருக்கும் உயிர் போராட்டி கொண்டிருக்க 47 பேருக்கும் அவர் என்ன போராட்டி கொண்டு இருக்கிறாருன்னா, நீங்கள் 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. உயிர் இறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா 9 பேர், அந்த 9 பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னா கூட
90 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு ஓகேங்களா. அப்படி 90 லட்ச ரூபாய் ஆன ஒரு பட்சத்தில் நீங்கள் யார் விட்டு பணத்தை தூக்கி கொடுக்குறீங்க? அது மக்களுடைய பணத்தை நீங்கள் தூக்கி கொடுக்குறீங்க. ஒன்று நீங்கள் என்ன பண்ணணும்னா சாராயம் காசுனவங்க யார் யாரோ அவங்கக்கிட்ட பணத்தை பிடுங்கி ஸோ யார் இறந்துருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொடுக்கணும். நீ மக்களுடைய பணத்தை எதுக்கு நீங்கள் தூக்கி கொடுப்பீங்க அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் பேசி கொண்டு இருக்கிறாரு ஓகேங்களா. ஸோ அவருடைய கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவுசெய்து பண்ணுங்கள். இது போல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.